வறட்டிருமலுக்கு பாரம்பரிய வர்ம முறையில் பயன்படுத்தப்படும் 5 முக்கிய வர்ம புள்ளிகள் எங்கு இருக்கின்றன, எப்படி இயக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். முதலில் கழுத்துப் பகுதியில் உள்ள சங்குதிரி வர்மத்திலிருந்து 2 விரல் பக்கவாட்டிலிருக்கும் சுமை வர்மம். இந்த புள்ளியில் மென்மையாக மேலும் கீழுமாக இயக்கம் கொடுக்கலாம். அடுத்து சங்குதிரி வர்மத்திலிருந்து சுமார் 2½ விரல் கீழே இருக்கும் தும்பிக்கால் வர்மம். இதற்கும் அதேபோல் மென்மையான இயக்கம் கொடுக்க வேண்டும். அடுத்தது உதிரகாலம். காதின் பின்புறத்தில் உள்ள குழியிலிருந்து 4 விரல் அளவு கீழே இந்த புள்ளி இருக்கும். கழுத்தின் இருபுறமும் உள்ள புள்ளிகளை ஒரே நேரத்தில் இயக்கலாம். அடுத்து தொப்புளிலிருந்து 4 விரல் அளவு மேலே இருக்கும் உருமிக்காலம். இங்கு மென்மையாக அழுத்தம் கொடுத்து 30 வினாடிகள் வைத்திருக்க வேண்டும். 5 வினாடிகள் இடைவெளிக்குப் பிறகு மீண்டும் 30 வினாடிகள் அழுத்தலாம். இறுதியாக மாணிக்க நாபி வர்மம். இது தொப்புளுக்கு நேர் பின்புறமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. உள்ளங்கையின் அடிப்பகுதியால் அழுத்தம் கொடுத்து வலது மற்றும் இடது பக்கமாக 20 முதல் 24 முறை சுழற்சி இயக்கம் கொடுக்கலாம்.